வணக்கம், வெல்கம் டு ஃபேமிலி கார்னர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோம். ஒரு பாத்திரத்துல 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகாய், 1 இன்ச் பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய் இது எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் 1 கப் சின்ன வெங்காயம் அது கூட சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பாரம்பரிய முறையில் சமையல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்டாக இருக்கும். அது கூடவே சிறிதளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசா வதங்கியதும் 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை தழை, 1 டீஸ்பூன் கசகசா இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் 15 பல் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியதும் 1 மீடியம் சைஸ் தக்காளியும் அதோட சேர்த்து அதையும் வதக்கிக்க போறோம். தக்காளி நல்லா வதங்கியதும் நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம மசாலா தூள் சேர்த்துக்க போறோம். நம்ம வதக்கி வச்சிருக்கிற பொருட்களோடு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம இந்த மசாலா தூள் சேர்க்கிறோம். இந்த வெங்காயத்தில் இருக்கிற சூடே உங்களுக்கு மசாலா தூள் வதங்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். மசாலா நல்லா ஆறினதும் நம்ம மிக்ஸி ஜார்ல சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போறோம். அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நீங்க அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க நல்ல பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. 3/4 கிலோ நாட்டுக்கோழிய நீங்க மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, சிறிதளவு கருவேப்பிலை, சுத்தம் செய்யப்பட்ட கோழி இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இத ஒரு 10 நிமிஷம் போல நல்லா வதக்கிக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் இது கூட சேர்த்து கொதிக்க வைக்க போறோம். நீர் பதத்துல குழம்பு இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து இதுல கொதிக்க விடுங்க. குழம்பு எந்த பதத்துல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. குழம்பு கொதி வந்ததும் தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்து நம்ம குக்கர்ல ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் விட்டதும் சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. அது சிம்ல வச்சு மறுபடியும் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்ததும் நம்ம 4 டேபிள் ஸ்பூன் தேங்காவை அரைச்சு அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்க போறோம். தேங்காய் சேர்த்ததும் நீங்க ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஒரு கொதி வந்தாவே போதும். நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். மிக மிக சுவையான, ஆரோக்கியமான, எளிதான நம்ம பாரம்பரிய நாட்டுக்கோழி குழம்பு தயாராயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபேமிலி கார்னருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.